ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி தமிழ் பழமொழியை இங்கிலீஷில் சொன்னால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன முயற்சி. இதில் ஒரு அஞ்சு பழமொழி சொல்லியிருக்கேன், அதை ஒவ்வொன்றா பார்ப்போம். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். இதைய ஸ்டோன் இட் செல்ஃப் ஹஸ்பண்ட், கிராஸ் ஆல்சோ ஹப்பி அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லலாம். அடுத்தது, கல்லை கண்டால் நாயை காணோம், நாயை கண்டால் கல்லை காணோம். இதனை ஸ்டோன்ஸ் விசிபிள், டாக்ஸ் டிஸ்அப்பியர்ட், ப்ரெசன்ஸ் ஆஃப் டாக்ஸ், ஸ்டோன்ஸ் இன்விசிபிள் இப்படி சொல்லலாம். யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். இதனை இஃப் எலிஃபன்ட் கெட்ஸ் அ சான்ஸ், சேம் டைம் கேட் ஆல்சோ கெட்ஸ் இட் இப்படி சொல்லலாம். கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குழித்து குடி. வியர் வாஷ்ட் ஓல்டு கிளாத்ஸ், ட்ரிங்க் சூப் ஆஃப்டர் பாத் இதை எப்படி சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்க. வணக்கம்.